ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த சாப்பரில் நல்லா கட் பண்ணிக்கலாம். இப்போ கறியை சாப் பண்ணியாச்சு. இருந்தாலும் ஒன்று ரெண்டு பெருசாக இருக்குது, பரவாயில்ல, அப்படியே வந்து நம்ம சமைச்சிக்கலாம். குக்கரில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானோடனே பெருஞ்சீரம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருஞ்சீரம் பொரிஞ்சோடனே பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதோட கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் மிளகாத்தூள் மல்லித்தூள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிறது இருக்கு, சேர்த்து அரைச்சி வச்சுருப்பேன், அந்த பவுட்ரு இதில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். பவுட்ரு நல்லா கருவாமல் வறுபடுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூட நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க கறி இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு நாலு விசில் வச்சுக்கலாம். இப்போ கறியெல்லாம் நல்லா வெந்துடும். இப்போ குக்கரை மூடி ஒரு நாலு விசில் வச்சுக்கலாம். நாலு விசில் வந்தோன்னு காட்டுறேன். இப்போ நாலு விசில் அடித்து ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தேன். கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது, அதை கொஞ்சம் திக் பண்ணி திக்காக விடுற அளவுக்கு கொதிக்க விடலாம். இதுக்கு கொத்துக்கறியாக வாங்கிக்கணும், இல்லைன்னா இந்தமாரி மிக்சிலேயோ சாப்பர்லேயோ போட்டு சாப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா திக்காகிட்டு இதை நம்ம தோசைக்கு மேலே வச்சு கறி தோசை எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். இப்போ தோசை ஊற்றிக்கலாம். இப்போ வரல் வந்த கறியெல்லாம் வச்சுக்கலாம். மேலே கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். திருப்பிக்கலாம். இப்போ நம்ம கறி தோசை ரெடி ஆகிட்டு தோசையை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கறி தோசை ரெடி ஆகிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நாகப்பட்டினம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.